ஹலோ மக்களே, ஈவினிங்காக மினி விலாக் எடுக்கலாம் அப்படின்ட்டு தான் அந்த கேமராவை ஃபிட்டே பண்ணி வச்சுருந்தேன். சரி போயிட்டு துணி எடுத்துகிட்டு வரது எல்லாமே கவர் பண்ணுவோன்ட்டு பார்த்தா கரெக்டாக மழை வந்துருச்சு. நான் போய் பார்க்குறேன், செம மழை. ஒரு 2 மினிட்ஸ்லேயே பயங்கர மழை வந்துருச்சு. நான் மேலே மாடி ஏறி போகிறதுக்குள்ளே கம்ப்ளீட்டாக மழை வந்து என்னோடய துணியெல்லாம் நனைச்சி விட்டுருச்சு. இதில் ஒரு பெரிய விஷயம் என்னென்னா, நான் ஊருக்கு கிளம்புறது அன்றைக்கி நைட்டு. இதில் 2 ஃபேண்ட் வந்து என்னோடய ஹஸ்பண்டுக்கு தேவை. அவங்க வந்து ஃபங்க்ஷனுக்கு போட்டுட்டு போகிறதுக்காக. எல்லாமே நாஸ்தி ஆகிடுச்சு. வேறு வழியே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கீழே போகலான்னு பார்த்தா யாரோ பெட்டெல்லாம் காய போட்டிருந்தாங்க. அந்த பெட்டுமே ஃபுல்லாக நாஸ்தி ஆகிடுச்சு. சரின்ட்டு ட்ரெஸ் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்து வாஷிங் மிஷினில் ஸ்பின்னு மோடில் போட்டு எல்லாத்தையுமே ஓட விட்டாச்சு. ஏன்னா மறுபடியும் வாஷ் பண்ணுறதெல்லாம் வேணான்னிட்டு இந்த தண்ணி மழை தண்ணி தானே பிழிஞ்சிடலான்னிட்டு வாஷ் பண்ணிவிட்டு அது எல்லாத்தையுமே வீட்டிலே வந்து காய போட்டாச்சு. எனக்கு வீட்டுக்குள்ளே கொடி கட்டுறதுக்கு எந்த விதமான ஃபெசிலிட்டியும் கிடையாது. அதனால் கீழேயே காய போட்டு ஒர்க்கை வந்து நான் ரெஸ்யூம் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். டாட்டா பை பை.